இந்த வீடியோவில் குழந்தை முதல் பெரியவர் வரை அனைவரையும் வாட்டி வதைப்பது இருமல். அந்த இருமல் மருந்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு, இருமல் என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும், என்னென்ன காரணத்தினால் அது உருவாகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இருமல் 2 வகைப்படும். வறட்டு இருமல், சளியுடன் கூடிய இருமல். இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். வறட்டு இருமல் என்றால் என்ன? சிலருக்கு சளி இருக்காது, ஆனால் இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வறட்டு இருமல். சளியுடன் கூடிய இருமலுக்கு வெட் காஃப்னு சொல்லுவாங்க. அதாவது நெஞ்சில் சளி கோர்த்துருக்கும், அதனால் இருமல் வரும். இந்த எக்ஸ்பெக்டோரண்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா, அந்த சளியை வெளியேற்றுவதற்கு பயன்படும் ஒரு மருந்து. இது மெயினாக சளியை பிரேக் பண்ணி நம்ம லங்ஸ்லேருந்து வெளியேற்றி, அதிலேருந்து நம்ம தொண்டையிலேருந்து நம்ம அந்த சளி கட்டியான சளியை இலகுவாக்கி நம்ம காரி துப்புவோன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வெளியேற்றும். இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட், அதாவது முக்கியமான மருந்துனா இந்த குவாஃபென்சின்கிற இந்த மூலப்பொருள் எல்லா காப் சிரப்லேயும் இருக்கும். அடுத்து சப்ரசன் பார்த்திங்கன்னா, வறட்டு இருமலாக இருக்கும். அவங்களால நைட்டு தூங்க முடியாது, இருமிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த சப்ரசன் என்ன செய்யணும்னா, மூளையில் அந்த இருமலை தூண்டுற அந்த ரிசப்டாரை பிளாக் பண்ணிவிடும். அதனால் இருமலுவதை தற்காலிகமாக நம்மளால் நிப்பாட்ட முடியும். இதற்கு யூஸ் பண்ணுற மருந்து டெக்ஸாமெத்தார்பன். இதுவும் காப் சிரப்பில் பார்த்திங்கன்னா, முக்கியமாக இந்த மூலப்பொருள் காப் சிரப்பில் இருக்கும். இந்த 2 மருந்துகளுமே டாக்டருடைய பரிந்துரைப்படி, மருத்துவ சீட்டுப்படியும் நம்ம மெடிக்கலில் வாங்கலாம். அல்லது மெடிக்கலில் உள்ளவங்களே யாராவது சளி இருமல், வறட்டு இருமல்னாலே இந்த மருந்து தான் கொடுப்பாங்க. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே இந்த மூலப்பொருள் இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா, சளி ப்ளஸ் இருமல் 2மே சேர்ந்து இருக்கும். அதுக்கு மருந்து இருக்குது. அதுக்கு 2-3 மருந்து சேர்ந்துருக்கும். ஒரு காப் சிரப் பார்த்தீங்கன்னா 3-4 வகை மூலப்பொருட்கள் அதில் இருக்கும். அந்த 3-4 மூலப்பொருட்கள் உள்ள மருந்தில் பார்த்திங்கன்னா, இந்த மீக்கோலைட்டுங்கிற ஒரு மருந்து இருக்கும். இந்த மீக்கோலைட்டுங்கிறது ஒரு ஆக்சன். அதாவது சளி கட்டி கோர்த்து கட்டியாக இருக்கும். நம்ம இருமுனாலும் தொண்டையிலேருந்து சளி வெளியே வராது. இந்த மருந்து அந்த சளியை பிரேக் பண்ணி வெளியேற்றுவதற்கு உதவும். 2வது ஆன்டிஹிஸ்டமைன். இது எப்படின்னா, இப்போ ஏதாவது ஒரு ரோட்டில் போகிறீங்க, ஏதாவது ஒரு டஸ்ட்டு பட்டு அலர்ஜினால் இருமல் வரும்ல, அப்போது இந்த ஆன்டிஹிஸ்டமைனில் உள்ள அந்த மூலப்பொருள் இந்த வகையான இருமலை நிப்பாட்டுவதற்கு உதவுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா, டீ கன்ஜஷன். இப்போ நைட்டு சிலருக்கு மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா ஒழுங்காக தூங்கவே முடியாது. அதுக்கு டீ கன்ஜஷன் சொல்லுவாங்க. கன்ஜஷன் சொல்லுவாங்க. டீ கன்ஜஷனுங்கிறது அந்த மூக்கடைப்பை ரிலீவ் பண்ணுற ஒரு மருந்து. இப்போ ஒரு ஜலதோஷம் பிடிச்சிச்சின்னா, ஒருத்தருக்கு இருமல் இருக்கும், தும்மல் இருக்கும், சளி இருக்கும். இந்த 3மே சேர்ந்து இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தது தான் காஃப். இப்போ இதற்கு என்னென்ன மருந்தெல்லாம் மார்க்கெட்டில் உள்ளது என்பதை அடுத்த வீடியோவில் நாம் விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது தான் அடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும்.